தோஷங்களில் இருந்தும் அனைத்து விதமான பாவங்களில் இருந்தும் ஒருவர் விடுபட வேண்டும் என்றால் இதை படிப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இப்போது கவனமாக கேட்பாயாக. மேரு மேரு பார்வத மேரு பர்வதத்தின் சிகரத்தில் விஸ்வகர்மாவால் நிர்மாணிக்கப்பட்ட அமராவதி என்ற தேவலோகம் உள்ளது. அதற்குள் தேவேந்திரரும் அவரது மனைவியும் அனைத்து தேவர்களின் சேவையை ஏற்று வருகின்றனர். ஒரு நாள் தேவேந்திரர் தன் அரியணையில் மிகவும் அமைதியாக அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு மிக அழகாக ஒரு மனிதன் வருவதை கவனித்தார். அந்த மனிதனுக்கு விஷ்ணு தூதர்கள் சேவை செய்து கொண்டிருந்தனர். இதை பார்த்து கொண்டிருந்த தேவேந்திரர் நிலை தடுமாறி அரியணையில் இருந்து கீழே விழுந்தார். அப்போது அவர் தலையில் அணிந்திருந்த மகுடமும் கீழே விழுந்தது. தேவேந்திரருக்கு சேவை செய்து கொண்டிருந்த தேவர்கள் இதை கவனித்தவுடன் அந்த மகுடத்தை எடுத்து அந்த அழகான மனிதருக்கு சூட்டினார்கள். அந்த மனிதனை புதிய இந்திரராக ஏற்று அனைத்து தேவர்களும் அவருக்கு ஆரத்தி செய்து கீர்த்தனங்கள் பாடி அவரை வணங்கினார்கள். பல ரிஷிகள் அங்கு வருகை தந்து அவரை ஆசீர்வதித்து வேத பாராயணங்கள் செய்தனர். அப்சரஸ்களும் கந்தர்வர்களும் அங்கு வருகை தந்து மிகவும் மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்தனர். இவ்வாறாக புதிய இந்திரன் எந்த விதமான அஸ்வமேத யாகங்களையும் செய்யாமலேயே தேவர்களின் சேவையை அனுபவித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த உண்மையான இந்திரருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அவர் தனக்குத்தானே நினைத்துக் கொண்டிருந்தார், இந்த புதிய மனிதன் இதுவரை கிணறுகளோ ஆறோ குளமோ அமைக்கவில்லை, மரக்கன்றுகளை கூட நட்டதில்லை, பஞ்சம் வந்த போது யாருக்கும் தானம் கூட வழங்கவில்லை, எந்த விதமான யாகங்களையும் செய்ததில்லை, புனித தாமத்திற்கு எந்த தானமும் செய்ததில்லை. இவ்வாறு இருக்க என்னுடைய பதவியை இவன் எவ்வாறு அடைய முடியும்? மனதில் இத்தனை சந்தேகங்களுடன் தேவேந்திரர் பகவான் விஷ்ணுவை தரிசிக்க பார்க்கடலுக்கு சென்றார். ஒரு வழியாக பகவான் விஷ்ணுவின் தரிசனம் கிடைத்த பிறகு தேவேந்திரர் விஷ்ணுவிடம், பகவான் விஷ்ணுவே, முன்னொரு காலத்தில் நான் பல யாகங்களையும் பல புண்ணிய காரியங்களையும் செய்ததன் பலனாக தேவேந்திரராக பொறுப்பேற்கும் வாய்ப்பினை பேசுகிறேன். ஆனால் இந்த முறை இந்திரராக பொறுப்பேற்றிருக்கும் அந்த மனிதன் தன் வாழ்வில் எந்த விதமான யோகங்களையும் புனித காரியங்களையும் செய்ததாக தெரியவில்லையே. அப்படி இருக்கையில் எவ்வாறு என் பதவியை அடைந்தான் என்று வினவினார். பகவான் விஷ்ணு கூறினார், அந்த தூய ஆத்மா தினமும் ஸ்ரீமத்கீதையின் 18ஆம் அத்தியாயத்தின் 5 ஸ்லோகங்களை படித்து வந்ததன் காரணமாகவே இவ்வாறு யாகங்கள் மற்றும் புண்ணிய காரியங்கள் செய்த பலன்களை அனுபவிக்க முடிந்தது. சொர்க்கத்தின் அதிபதிகளாக பல ஆண்டுகள் அனுபவித்துவிட்டு அந்த ஆத்மா என்னை வந்து அடையும். தாங்களும் இவ்வாறு தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 18ஆம் அத்தியாயத்தை படித்து வந்தால் வெகு விரைவாக என்னுடைய தாமத்தை வந்தடையலாம். பகவான் விஷ்ணு கூறியதை கேட்ட தேவேந்திரர் ஒரு பிராமணருடைய தோற்றத்தில் கோதாவரி நதிக்கரைக்கு சென்றார். அங்கு கலெக்ராணி என்ற புனித கிராமம் இருந்தது. அந்த இடத்தில் பகவான் காலேஸ்வரர் என்ற பெயரால் வழிபடப்படுகிறார். அந்த நதிக்கரையில் ஒரு தூய்மையான பிராமணர் வசித்து வந்தார். அவருக்கு அனைத்து வேத சாஸ்திரங்களின் குறிக்கோள் மற்றும் ரகசியம் மிக தெளிவாக தெரிந்திருந்தது. ஆகையால் தினமும் அவர் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 18ஆம் அத்தியாயத்தை அங்கு அமர்ந்து படிப்பார். இதை கண்ட தேவேந்திரர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சிறிதும் தாமதிக்காமல் அந்த பிராமணரின் பாதங்களில் விழுந்து வணங்கி ஸ்ரீமத் பகவத்கீதையின் 18ஆம் அத்தியாயத்தை தனக்கு கற்றுத்தருமாறு வேண்டினார். அதை கற்றறிந்த பிறகு சிறிது காலத்திற்கு அதை தினமும் வாசித்தார். அதன் பலனாக ஒரு வழியாக விஷ்ணு லோகத்தை சென்றடைந்தார். அங்கு சென்ற பிறகுதான் அவருக்கு தெரிந்தது, விஷ்ணு லோகத்தில் அனுபவிக்கும் பேரானந்தத்தை ஒப்பிடுகையில் தான் தேவேந்திரனாக இருந்த போது அனுபவித்தது ஒன்றுமே இல்லை என்று. எனதன்பு பார்வதியே, இதனால்தான் பல முனிவர்கள் குறிப்பாக ஸ்ரீமத் பகவத்கீதையின் 18ஆம் அத்தியாயத்தை தினமும் வாசிக்கின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் பகவான் விஷ்ணுவின் திருப்பாதங்களை வெகு விரைவாக சென்றடைய முடியும். ஹரி கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ டு ஆல் மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதவ் படுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்லைட் ஷோ போயிடுங்க. உங்களோட ஸ்கிரீன் தெரியுது, ஸ்லைட் ஷோ போயிடுங்க. மேல போய் கரெக்ட். இப்ப கிளியரா வருது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களை நான் ஹோஸ்ட் பண்றேன். ஓகே மாதாஜி. வாய்ஸ் கேக்குதுங்களா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி. கிளியரா இருக்கு. ஓகே ஓகே ஓகே. கிளியரா இருக்கு. நீலு மாதாஜி பாடுங்க ராதா மாதவ. பாடட்டுமா? நான் போய் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ராதா மாதவ ஜய குஞ்ச விஹாரி ஜய கோபி ஜல வல்லப ஜய கிரிவரதாரி ஜய யசோதநந்தன
जय ब्रज जन रंजन जय यमुना तीर वनचारी जय राधा माधव जय कुंज विहारी जय गोपी जल वल्लभ जय गिरिवरधारी जय यशोदानंदन जय ब्रज जन रंजन जय यमुना तीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। थैंक यू माता जी। कृष्ण माताजी। हरे कृष्णा। थैंक यू माताजी। हरे कृष्णा माताजी. இன்னைக்கு பிரணத்தி அத்தியாயம் படிக்கட்ட 18. மாதாஜி. ஓகே பிரணத்தி படிக்கலாம் மாதாஜி. படிங்க பிரபு படிங்க. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूप कदा मह्यं तदाधि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरुं वैष्णवांशः श्रीरूपं साकरजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतृप्यश्च कृपा सिन्धुभ्ये एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदेशे नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। श्री गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी. थैंक यू टू ऑल माताजी. हरे ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு நம்ம 18வது அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகா. பகவானோட அருளாலையும் சில பிரபுபாதரின் கண்ணியாலையும் நாம இந்த கிளாஸ்க்கு இத்தனை நாளும் அட்டன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து கடைசி கிளாஸு. நிறைய தகவல்கள். இந்த 18வது அத்தியாயம் வந்து நம்ம முன்னாடி பார்த்த அத்தியாயங்களுடைய சுருக்கமே, இதுவரை நம்ம கூறிய விஷயங்களின் சுருக்கம் தான் இந்த 18வது அத்தியாயம். இது 1ல இருந்து 12 வரைக்கும் பகவான் என்ன கொடுத்துருக்காருன்னா கர்மயோகத்தை பத்தி கொடுத்துக்கிறாரு. இதுல 13ல இருந்து 17 த 5 ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஆக்ஷன், ஞான யோகம் சுருக்கம். ஒரு செயல் நடைபெறுவதற்காக என்னென்ன காரணம்? சரீரம், ஆத்மா, புலன்கள், பல்வேறு ஆசைகள், இறுதியாகத்தான் பரமாத்மா. அதுதான் 13வது ஸ்லோகத்திலிருந்து 17வது ஸ்லோகம் சொல்லுது. 18வது ஸ்லோகத்திலிருந்து 40வது ஸ்லோகத்து வரைக்கும் என்ன சொல்லுது? முக்குணங்களை பத்தி சொல்லுது. முக்குணங்களை பற்றிய அதுக்கேற்ற அறிவை பத்தி சொல்லுது. அடுத்து ஹரே கிருஷ்ணா அதை பத்தி லைனா பார்த்தோம். ஏன்னா நிறைய ஸ்லோகம் இருக்குது, அதுல விரிவா பார்க்கலாம் வாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டதசோ அத்தியாய மோக்ஷ சந்நியாச யோகா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி யாராவது படிங்க. 18வது அத்தியாயத்துல முதலாவது ஸ்லோகம் படிங்க. अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश பிரதகேஷினிசூதன. அர்ஜுனர் கூறினான், பலம் பொருந்திய புயன்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் யோகத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாம முதல்ல 6 அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்னா, பக்தி தொண்டு, பகவான் பக்தி தொண்டு வலியுறுத்தப்பட்டது. அதுல வந்து யோகினாம் அப்படி சர்வேசாம், யோகிகள் அல்லது ஆன்மீகவாதிகள் எல்லாரிலும் எப்போதுமே என்ன தன்னுள்ள நினைச்சவன் தான் மிக சிறந்தவன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த 6 அத்தியாயத்துல தூய பக்தி தொண்டை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த தொண்டின் இயற்கை மற்றும் செயல்களை எல்லாம் அதுல பார்த்தோம். 3வது 6 அத்தியாயங்கள்ல இந்த இறுதியா இருக்கிற 6 அத்தியாயத்துல ஞானம், துறவு, அப்புறம் ஜட இயற்கை மற்றும் தெய்வீக இயற்கையின் செயல்கள் எல்லாம் பார்த்தோம். பக்தி தொண்டையும் பார்த்தோம். இது வந்து இறுதியா நம்ம என்ன பார்த்தோம்? ஓம் தத் சத் அந்த சொற்கள் கொண்டு அது வந்து பகவானை குறிக்குது, பரமபுருஷனான விஷ்ணுவை குறிக்கிறது. எல்லா செயல்களுமே அந்த பகவானோட தொடர்புலதான் நம்ம செய்யப்பட வேண்டும் சொல்லி முடிவு பண்ணப்பட்டது. ஒவ்வொரு சாஸ்திரத்திலையும் ஒவ்வொரு வேதத்திலையுமே பக்தி தொண்டை தான் குறிக்கோளா சொல்றாங்க. இப்ப இத பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நடந்தது. அர்ஜுனன் சொல்ற அப்படியே, பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம், சந்நியாசம், இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன அதனுடைய நோக்கம் என்ன, அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு? கேசி நிசூதனா அப்படின்னா, கேசின்ற ஒரு அசுரனை கொன்றதுனால அவருக்கு அந்த பேர் கேசவன் அப்படின்னுட்டு அந்த பெயர் பகவானுக்கு வழங்கப்படுது. அந்த பெயரை இட்டு அவரு சொல்றாரு, கேசிங்கிற அரக்கனை கொன்னியே, இப்ப என்னோட இந்த எண்ணமே அவருக்கு வந்து அந்த என்னோட எண்ணத்தையும் நீ வந்து விளக்கிடு அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட தாழ்மையா கேட்கிறாரு அர்ஜுனர். எனக்கு தியாகத்துக்கும் சன்னியாசத்துக்கும் இந்த ரெண்டுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பகவானை கேட்கிறாரு. பகவான் அதுக்கு பதில் சொல்றாரு. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भगवान् वास काम्यानां कर्माणां न्यासं सन्त्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं स्वाहुस्त्यागं விசக்ஷணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த ஜடாசிகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை நம்ம துறக்கணும். அததான் சந்நியாசம்னு பெரியவங்க சொல்றாங்க. ஆனா எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதே தியாகம்னு அறிஞர் சொல்றாரு. இதுல என்ன அர்த்தம்னா, பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்களை வந்து நம்ம கைவிடணும். பகவத்கீதையே இதைதான் நமக்கு உபதேசம் பண்ணுது. ஆனா முன்னேறிய ஆன்மீக ஞானத்திற்கு எது வழிகாட்டுதோ அந்த செயலை நாம வந்து துறக்கக்கூடாது. இப்போ உதாரணமா நல்ல ஒரு குழந்தை வேணும், இல்லாட்டி நம்ம வேற ஏதாவது பலனை எதிர்பார்த்து நாம சில யாகங்கள் செய்யறோம்னா அந்த மாதிரி ஆசை இருக்கிறது இல்லைங்களா? நமக்குன்னு ஒரு பௌதிக ஆசை, அது வேணும், இது செல்வம் வேணும், இந்த வீடு வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு நம்ம செய்யற யாகத்தெல்லாம் நிறுத்தணும். இதயத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக. இல்லாட்டி நம்ம இந்த ஆன்மீக விஞ்ஞானத்துல முன்னேற்றம் பெறணும் பாருங்க, அந்த மாதிரி யாகங்களை வந்து நம்ம நிச்சயமா அதை துறக்க கூடாது அப்படின்னு பகவான் சொல்றாரு. அடுத்து 18.3. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தியாத்யம் தோஷவத் இத்யேக கர்ம வராஹுர் மனிஷன யக்யதா ந தபஹ கர்ம ந தியாஜ்யம் இதி சாபரே.
எல்லா விதமான பகல் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றேன்னா, அனைத்து விதமான நம்ம ஒரு இந்த பலன் கிடைக்க செயல்களை தோஷமா எண்ணி அதை விட்டுறணும்னு சொல்லிட்டு சில அறிஞர்கள் சொல்றாங்க. இருந்தா கூட யாகம், தானம், தவம் இந்த 3 செயலையும் நம்ம என்னைக்குமே கைவிடக்கூடாது அப்படின்னு சில சாதுக்கள் சொல்றாங்க. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, இதுல ஒரு உட்கருத்து என்னன்னா, மிருகங்களை கொல்வது அது வெறுக்கத்தக்கதுன்னு சொல்லி சொல்றாங்க சிலரு. ஆனா அதுல ஒண்ணு என்னன்னா, யாகங்களை மிருகங்களை கொள்வதுல வேத இலக்கியத்துல பரிந்துரைக்கப்பட்டு இருக்குது. ஆனா அந்த மிருகம் கொல்லப்படுவதா இல்ல. நம்ம யாகங்களை ஒரு மிருகத்தை பலியிட்டோமா அதுக்கு உடனே என்ன ஆகுதுன்னுட்டா, உடனே ஒரு பிரிவு கிடைக்குது. அந்த பிரிவை தாண்டி போகுது. யாகத்துல அந்த மிருகத்துக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்குது. அந்த மிருகம் அந்த சில சமயத்துல அதுக்கு மனித உடலே கிடைக்குது. அது மனித வாழ்வின் தரத்திற்கு கூட அது வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த 18.5. ஹரே கிருஷ்ணா. 4 மாதாஜி. 4 இல்ல மாதிரி 5 இங்க கொடுத்துருக்க ஸ்டேட். இருங்க ஒரு நிமிஷம். 78 72 ஸ்லோகம் பக்கமா இருக்கு மாதாஜி. 77 78 நினைக்கிறேன். 78. நத்யாஜ்யம் காரியம் யாவதஸ் யக்னோதானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷீனாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த யாகம், தானம், இந்த தவம் இந்த செயல் என்னைக்குமே நம்ம செய்யணும். கண்டிப்பா நம்ம செய்துதான் ஆகணும். ஒரு மனிதரா பிறந்தவங்க நம்ம செய்தே இருக்கிறோம். அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்தும். ஆனா இப்ப நம்ம சொல்ற யாகம்லாம் எதுக்குன்னா, அனைத்தும் நம்ம பரமபுருஷ பகவானை அடைவதற்காகத்தான். இதை நம்ம துறக்க கூடாது. அதே மாதிரி நம்ம தானம் கொடுக்கறது, நம்ம தானம் கொடுக்கிற செயல் நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துது. எப்படி? அதுதான் போன 17வது சாப்டர்ல பார்த்தோம் பாருங்க. நேரம், காலம், இடம் நம்ம நம்மள்ட்ட தானம் வாங்குற அந்த ஒரு மனிதர், அவங்க எல்லாமே தகுதியானவங்களா இருக்கணும். அது அவங்கள தகுதியானது எப்படின்னா பண்ணா, நாம கொடுக்குற அந்த தானம் அவங்களுக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைய செய்யணும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு தானம். ஆன்மீக முன்னேற்றத்துல மேல அதே மிக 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 பெரிய தானம். அடுத்து ஹரே கிருஷ்ணா. 18.6. ஏதானி அபூ கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானி தீமே பார்த்தா நிச்சிதம் மதாம் உத்தமம். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ மாதாஜி. இதுல பகவான் சொல்றாரு, இந்த செயல் எல்லாமே எனக்கு நீங்க பற்றுதல், அதுல பற்று வைக்க கூடாது. பற்றுதலின்றி எந்த ஒரு பலனையுமே நாம எதிர்பார்க்க கூடாது. அதை ஒரு கடமையா செய்யணும். அதுதான் என்னுடைய முடிவான அபிப்பிராயம் பகவான் சொல்றாரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எல்லா யாகங்களே தூய்மைப்படுத்துது. எந்த யாகம் நீங்க பண்ணாலும் பகவானை முன்னிட்டு அது தூய்மைப்படுத்துது. இந்த நம்மளுடைய பௌதிக முன்னேற்றத்துக்கான எல்லா யாகங்களையுமே நம்ம விட்டுறணும். அது தேவையில்லாதது. ஒருத்தரை இந்த மாதிரி நம்ம பௌதிக வாழ்விலிருந்து தூய்மைப்படுத்தி ஒரு ஆன்மீக தளத்துக்கு கொண்டு போகுதுன்னா அந்த யாகத்தை நாம நிறுத்தக்கூடாது, பண்ணணும். இதுதான் அறம் அறம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த அறத்தோட மிக உயர்ந்த தகுதி. பகவானுக்காக நம்ம செய்யற எதையுமே பக்தி தொண்டுக்காக பக்தி தொண்டு ஆற்றுதுல நமக்கு அது நம்மளை முன்னேற்றுது. அப்படிங்கும் போது அதை நாம எந்த யாகமா இருந்தாலும் தானமா இருந்தாலும் நாம ஏற்றுக்கணும்.
ஹரே கிருஷ்ணா. 18.13 நான் பாக்குறேன். 6 முடிச்சிருச்சு. 18.13, 14 2 ஸ்லோகங்களும். संशयिन्दानि महाबाहो कारणानि निबोध मे शाङ्ख्ये कृतान्ते प्रक्तानि शित्तये सर्वकर्माणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथक्वितं विविताक्ष पृथक्श्रेष्ठा தைவம் சைவாத்திர பம்சமம். பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். செயல்களுக்கான இடம், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயல்களுக்கான 5 காரணங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு, அர்ஜுனா, நாம செய்யற செயல் அனைத்தையுமே நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணம் இருக்குது. அது என்னென்ன காரணம்னு பகவான் சொல்றாரு. உடல், செயலுக்கான இடம். எந்த இடம்? நம்ம உடல்ல தான். களம் அந்த முன்னாடி நம்ம படிச்ச அத்தியாயத்திலேயே பார்த்தோம். இந்த உடம் களத்தை குறிக்குதுன்னு. இந்த செயலுக்கான இடம் அதான் களம், அதான் உடல். செய்பவன், அப்புறம் பல்வேறு புலன்கள், நம்ம அதுக்காக எடுக்கிற முயற்சி, கடைசியில தான் பரமாத்மா. இந்த 5 தான் ஒரு செயலுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இது என்னன்னா, யார் ஒருத்தர் பகவானுக்காக தான் செயல் செய்யணும். அந்த செயலின் பலன்களை எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்க கூடாது, பகவானுக்கே அர்ப்பணம் செய்யணும். அவன்தான் உண்மையிலே துறவி அப்படின்னு சொல்றாரு. இது இது மோட்ச சந்நியாச யோகா. அவங்கதான் உண்மையிலே துறவின்னு சொல்றாரு. நீங்க விட்டுட்டு நான் காவி துணி கட்டிட்டு நான் போறேன், நான் தான் துறவின்னா அது துறவி கிடையாது. பகவானுக்காக செயல்பட்டு அந்த பலன்களை எல்லாம் பகவானுக்கு நம்ம அனுபவிக்க கூடாது, அவருக்கு கொடுக்கணும். அவன் தான் உண்மையான துறவின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அடுத்து செய்யப்படும் ஒவ்வொரு செயலுக்கும் விளைவுகள் இருக்குது. கண்டிப்பா நம்ம பார்த்தோம். அகரமா விகரமா, கர்மா அகரமா விகரமா பார்த்தோம். செய்யக்கூடிய செயல், செய்யக்கூடாத செயல், பகவானுக்காக அவரை வச்சு செய்யற செயல், அவரை முன்னிட்டு வைக்கிற செயல். ஆனா கிருஷ்ண உணர்வுல பகவானுடைய உணர்வுல நாம செயல் போது நமக்கு அது வர இன்பத்தையோ துன்பத்தையோ நம்ம அனுபவிப்பது இல்லையா? அது எப்படி நம்ம அனுபவிக்காத இருப்போம் அப்படின்னு ஒரு கேள்வி. நாம செய்யற பகவானுக்காக அதுல இன்பமோ துன்பமோ நாம எப்படி அனுபவிக்கல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கு பகவான் மேற்கோள் காட்டுறாரு. பார்க்கலாம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. 18.16 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சதி கர்த்தாரமாத்மானாம் கேவலம் துயகா பஷ்யத்ய கிருதபுத்தி பாந்தச பஷ்யதே துர்மதிகி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இதுல எப்படி ஒரு அதுக்கு இதுன்னு பகவான் சொல்றான்னா, அந்த 5ல பகவான் இருக்கிறாங்க, இறுதியா பரமாத்மாவும் இருக்காரு. அந்த 5 இதுல பகவான் என்ன சொல்றாரு? நம்ம 15.15 அத்தியாயத்துல சாகம் இறுதி சன்னிவிஷ்டோன்னு படிச்சோம். பகவான் எல்லாருடைய இதயத்திலுமே பரமாத்மாவா இருக்கிறாரு. அவனுக்கு பகவான் என்ன செய்யறாருன்னா, நமக்கு முன்னாடி என்ன செயல் செஞ்சோமோ அந்த செயலை நினைவுபடுத்தி ஒரு குறிப்பிட்ட செயலை செய்ய சொல்லி ஈடுபடுத்துவது பகவானே தான். உள்ளிருக்கும் அவருடைய வழிகாட்டுதலால் நாம செய்யப்படும் கிருஷ்ண உணர்வு செயல்கள் இந்த பிறவியாகட்டும் அடுத்த பிறவியாகட்டும் நமக்கு விளைவுகளை கொடுக்கறது இல்ல. இந்த ஸ்லோகத்துல இந்த 5 காரணங்களை கருதாமல் நான் தான் அப்படின்னு சொல்லி செய்யறான் பாருங்க. அவன்
இருக்கிற அந்த விஷயத்த வந்து உள்ள அப்படி காண முடியாது. அவன் நிச்சயமா அவன் அறிவற்றவன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. 18.18. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ज्ञानम ज्ञेयम परिज्ञाता त्रिविद्या कर्म चोदना करणम कर्म कर्तितेति त्रिविद्याः कर्म संग्रह। அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இந்த மூணும் தான் செயலை தூண்டுதுங்கிறாரு. அதே மாதிரி எது செயலை உண்டாக்குது? புலன்கள் செயல் செய்பவன். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் போலாங்க. 18.19, 20, 21 படிங்க பிரபு. ஞானம் கர்த்தாச த்ரிதெய்வ குணபேதः त्वच्छ्रूयते குணசஞ்ஞானே யதா வச்சருணு தானியபிகி. இயற்கையின் மூன்று வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல் செய்பவன் ஆகியவற்றிலும் மூன்று வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. சர்வபூதேஷு ஏனைகம் பாவமவ்ய யமீஷதே அவிபக்தம் பூதேஷு தஜ்ஞானம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி. மாதாஜி மீட் பண்ணுங்க. ராதா மாதாஜி மீட் பண்ணுங்க. படிங்க பிரபு. உயிர் வாழ்வு எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோ குணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். வேணது யஜ்ஞானாம் ஞானபாவான் கிருத்தக் விதான் பேச்சு சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானாம் வித்தி ராஜசம் யத் கிருதஸ்நவதேகஸ்மித்ரகாரியே சக்தமைஹேதுகம் அதத்வாதவத் தல்பம் சதத் தாமச முதா கிருதம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இதுல சுருக்கமா சொல்ல போனா முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு, அதை பத்தி தான் இந்த ஒரு 4 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறாங்க. 18, 19, 20, 22. இதுல சுருக்கமா சொல்ல போனா எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்ட உயிர்வாளிகளை பிரிக்கப்படாத இயற்கையாக காணுதல் தான் சத்துவகுண அறிவு. இது 18.20. 18.19 வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த ஜட இயற்கை 3 குணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப அறிவு செயல் செய்பவன் ஆகியவற்றுக்கு 3 வகைகள் உள்ளன. அந்த 3 வகை தான். முதல் வகை என்ன? எண்ணற்றமா உருவமாக பிரிக்கப்பட்ட உயிர்கள்னா பிரிக்கப்படாத உயிர்களா இயற்கையாக காணுதல் என்ன அர்த்தம்னா, மனிதன், மிருகம், செடி, இந்த மிருகம், பறவைகள் எல்லாமே பிரிக்கப்பட்டிருக்குது. ஆனா பிரிக்கப்படாத இயற்கையாக காணுதல் தான் சத்துவகுண அறிவு. அது எப்படி? எல்லாருக்குள்ளேயுமே ஆத்மா, எல்லாத்துக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் சத்துவகுண அறிவு. இந்த அடுத்து 18.20, 21 என்ன சொல்றாங்கன்னா, வெவ்வேறு உடல்களை வெவ்வேறு விதமான உயிர்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது வந்து ரஜோகுண அறிவு. எப்படி? எல்லாம் இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நாம பகவான் எல்லாமே ஒண்ணுதான், வேற வேற இல்ல, பரமாத்மா இல்ல
ஆத்மா இல்ல, எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. பரமா பகவான் இருக்கிறாருன்னு நினைக்கிறது தான் ரஜோகுண அறிவு. அடுத்து 18.22 அது தமோ குண அறிவு. அவங்களுக்கு உண்மை பத்தி அறிவு, ஒரே விதமான செயல பட்டுதல், எல்லாமே அதுதான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது ரொம்ப அற்பமான அறிவு. அறியாமை குணத்துல இருக்கிறாங்க. அறியாமை குணத்தில் இருப்பதுதான் அது தமோ குண அறிவு. உடலே ஆத்மா, அந்த உடல், இந்த உடல் தான் ஆத்மா. இந்த தமோ குண அறிவுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஜட உடல் அறியும் போது உணர்வும் போயிடுது அப்படிங்கிறது ரஜோகுண அறிவு. ஆனா தமோ குண அறிவு என்ன? உடலே ஆத்மா, அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு தனிப்பட்ட ஆத்மாவே இல்லைங்கிறாங்க. உணர்வுங்கிறது தற்காலிகமானதுங்கிறாங்க. இந்த மாதிரி தவறா நினைக்கிறாங்க. ரொம்ப அறியாமல் இருக்கிறவங்க தமோ குண அறிவு. அதுலயும் இந்த தமோ குணத்துக்காரங்களுக்கு எப்படின்னுட்டா, அந்த தமோ குணத்துக்காரங்களுக்கு பணமே கடவுள். அவனோட புலனின்பங்கள் தான் அவனுக்கு திருப்தி செய்யறது அவனோட அறிவு. அது அவனோட அறிவு. தமோ குண அறிவு சாதாரண மிருகங்களை போன்றத ஒரு அற்பமான அறிவு தான். அவனுக்கு என்ன? சாப்பிடணும், தூங்கணும், உடலுறவு கொள்ளணும், பாதுகாப்பா இருக்கணும். இது விலங்குக்கு கூட செய்யக்கூடிய ஒரு செயல் தான். அவனுக்கும் விலங்குக்கும் வித்தியாசமே கிடையாது. இந்த சுருக்கமா சொன்னா, இது மூணு இந்த ஸ்லோகத்துல இருக்கிற கருத்தை சுருக்கமா சொன்னா, உடலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக ஆத்மாவை பற்றிய அறிவு சத்துவ குண அறிவு. பௌதிகத்தையும் இந்த மரக்கற்பனையும் கொண்டு உருவாக்கப்படும் கொள்கைகள் ரஜகுண அறிவு. இந்த உடலை வசதியாக வச்சிருக்கிறத மட்டும் சிந்திக்கிற அறிவு தமோ குண அறிவு. இதுதான் இதனுடைய சாரம். ஹரே கிருஷ்ணா. 18.23, 24, 25. நான் படிக்கிட்டேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க. நியதம் சங்கரஹிதம் அராகத்வேஷக்ருதம் அபலப்ரேசுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. எந்த ஒரு செயல் ஒழுங்கப்படுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது. யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனஹ கிரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாகிருதம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என கூறப்படுகின்றது. அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப சுருக்கமா 3 ஸ்லோகத்தை என்ன சொல்ல வர்றேன்னா, நம்ம முன்னாடி பார்த்தது அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவை பார்த்தோம் இதுக்கு முன்ன ஸ்லோகங்கள்ல. இப்ப முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். ஃபர்ஸ்ட் அறிவு, அப்புறம் செயல், அப்புறம் செயல்படுதல், அப்புறம் முக்குணங்கள் புரிதல் லைனா வரும். இப்ப முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். நீங்க படிச்சிடுறீங்க. நான் அதை ஷார்ட்டா சொல்லிடுறேன். படிக்கும்போது எல்லாருமே நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா 78 ஸ்லோகம் இருக்குது. அதனால படிக்கும்போது நல்லா கவனிச்சுங்க. நான் ஷார்ட்டா அதனுடைய கருத்தை சொல்லிடுறேன். இதுல முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் எப்படி? ஒழுங்குபடுத்தப்பட்ட பற்றின்றி விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காம செய்யறதுதான் சத்துவகுண செயலு. ரஜோகுண செயல் நம்ம ஆசைகளை திருப்தி செய்ய ரொம்ப பெருமுயற்சி எடுத்து செய்யறோம். அதுவும் இல்லாத நம்ம ரஜோகுணத்துல அகங்காரத்தோட செய்யறது, அதுதான் ரஜோகுணம். அடுத்து தமோகுணம் எப்படின்னா, எதிர்காலத்தை பத்தியோ இல்ல மத்தவங்களுக்கு இழைக்கப்படும் ஒரு கஷ்டத்தை பத்தியோ ஏதோ அடுத்தவங்க வர துன்பத்தை பத்தி நம்ம கருத்துல வச்சுக்க மாட்டோம். அதே மாதிரி சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சாஸ்திரத்தை புறக்கணிச்சுட்டு மயக்கத்துல செயல்படுறது, அந்த செயல்தான் தமோகுண செயல்.
ஹரே கிருஷ்ணா. அடுத்து முக்குணங்கள் எப்படி செயல்படுறது பார்க்கலாம். படிங்க 3 ஸ்லோகத்தையும். 18.26, 27, 28. ஹரே கிருஷ்ணா. பிரபு எங்க போயிட்டீங்க? 26. முக்த சங்கஹோ நஹம்வாதி நிருத்யா உற்சாக சமன்விதா சித்த சித்தயோர் நிர்விகாரः கர்த்தா சாத்வீக உச்சியதே. எவன் ஒருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கிறானோ அதற்கு செயலாளி சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்லோகம் 27. ராகி கர்ம பலப்பிரதேசு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சி ஹர்ஷ சோகான்விதா கர்த்தா ராஜஸ் பரிகீர்த்தத. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்கள் அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகிறானோ அதற்கு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. 28வது ஸ்லோகம். அயுக்த பிராகிருத ஸ்தப்த ஷடோ நைஷ்கிருத்திகோ லச நைஷ்கிருத்திகோ அலச விஷாதி தீர்க்க சூத்ரி ச கர்த்தா தாமச உச்சியதே. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அதற்கு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. என்ன சொல்றாங்க? இந்த இப்ப குணங்கள்ல செயல்படுறது இயற்கை குணங்கள். முதல்ல என்னன்னா 18.27 இயற்கை குணங்கள் தொடர்பின்றி அகங்காரம் இல்லாத இயற்கை குணங்களோட தொடர்புன்னா நம்ம ஜடையற்கு விளையிற அந்த செயல்ல நம்ம தொடர்பு இல்லாத, அகங்காரம் இல்லாத, வேற என்ன இருக்கணும்? உற்சாகம் இருக்கணும், மன உறுதி இருக்கணும். ஆனா வெற்றி தோல்வியை பற்படுத்தக்கூடாது. அப்படி பண்றத வந்துதான் அந்த மாதிரி செயல்படுறதுதான் சத்வ குண செயல். அடுத்து ரஜோகுணத்துல பலன்களை பற்று அனுபவிக்கணுன்ற ஒரு ஆசை, பேராசை, தூய்மையின்றி இன்ப துன்பங்களினால் பாதிக்கப்படுறவன் தான் ரஜோகுணம். அடுத்து தமோ குணம்னா சாஸ்திரங்களுக்கு எதிராக பௌதிகவாதியா, பிடிவாதக்காரனா, ஏமாற்றுக்காரனா, அதுவும் மற்றவங்களெல்லாம் அவமதிச்சு செய்வான், சோம்பேறி, அதே மாதிரி காலம் தாழ்த்துவான். இதுதான் அந்த ஒரு தமோ குணத்தில் செயல்படுறது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. பிரபு என்ன படிங்க? 18.30, 31, 32. ஆனா இந்த நம்ம என்னன்னா இந்த இந்த 3 குணத்துல செயல்படுறது செயல் எல்லாமே இருக்குது. முக்கியமா கிருஷ்ண குணத்தில் இருப்பவன் இந்த ஜட இயற்கையின் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவன். எப்பயுமே அவன் அப்பாற்பட்டவன். இது பொதுவா இருக்கிறவங்கள சொல்லக்கூடிய கருத்துக்கள். 18.30, 29, 30, 31, 32. உத்தேர்வேதம் திருஷே செய்வ குணதஸ்திரி விதம் சுணுகு பிரோச்சயமான மசேஷேன பிரதக்தவேன தனம் செய்யகா. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையானது. நுண்ணறிவு திருதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். நிவர்த்திம் ச காரியே பயாபயே பந்தம் மோட்சம் சாயாவேத்தி புத்திஹி சாபர்தா சாத்வீஹி. பிதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. யயா தர்ம
அதர்மம் தர்மமிதி யாம் மன்யதே தமசாவதா இல்ல சாரி யயா தர்ம தர்மம் ச காரியம் சா காரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்திஹி சா பார்தா ராஜசி. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். அதர்மம் பிரபு தர்மம் மாத்தி படிக்கிறீங்க பிரபு. மொத்தம் 4 ஸ்லோகம் 3 ஸ்லோகம் 32 படிக்கிறாங்க மாதாஜி. 32 ஸ்லைட்ல தெரியும் பாருங்க. அதர்மம் தர்மமிதி மாதாஜி யாம் அந்த இல்ல பொருள் ஸ்லோகம் அந்த 3 வந்து அவரு மாத்தி படிக்கல. translation வேற சொல்றாரு. சரி சரி படிக்கட்டும் மாதாஜி. ஓகே மாதாஜி படிக்கட்டும். ஆமா சரியா சொல்லுங்க மாதாஜி. அதர்மம் தர்மமிதி யாம் மன்யதே தமசாவதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்திஹி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகேங்க. மொழிபெயர்ப்பு படிச்சிட்டீங்களா பிரபு? 32. ஓகே மாதாஜி படிக்கலாங்க பிரபு. சொல்றேன் இப்ப கேளுங்க. 29வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாருன்னா, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தி உறுதி அதை பத்தி நான் சொல்றேன் கேளு அப்படிங்கிறாரு. அது என்ன? பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவை சொல்றாரு. என்னன்னா முக்குணங்களில் புரிதல். இது என்னன்னா முக்குணங்களை புரிதல். என்னது? முதல் இந்த குணத்துல சத்து குணத்துல என்ன புரிதல்னா, செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை அளிக்கக்கூடியது எது அப்படின்னு செயல்படுறதுதான் அந்த புரிதல் தான் சத்துவ குண புரிதல். அடுத்தது ரஜகுண புரிதல். என்னன்னா தர்மம் அர்த்தம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல், ரெண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை அறிய முடியாது. அதுதான் ரஜோ குணத்துல. அடுத்து தமோ குணத்துல மயக்கத்துல தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அது தெரிஞ்சுக்கிட்டு அப்படி ஆப்போசிட்டா தான் அவங்களுக்கு சரியான வழி தெரியாது, தவறான வழியில முயற்சி செய்யற புத்தி தான் தமோ குணத்துக்கு புரிதல். இது வந்து முக்குணங்களில் புரிதல். ஃபர்ஸ்ட் பார்த்தது முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். அடுத்து 3 ஸ்லோகத்துல முக்குணங்களில் செயல்படுதல். இது வந்து முக்குணங்களில் புரிதல். இனி பாக்குறது முக்குணங்களுக்கு ஏற்ப பகவான் சொன்னார் இல்லைங்களா உறுதி. அத பத்தி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 18.33, 34, 35 3 ஸ்லோகம் பார்த்து கரெக்டா படிங்க. புக் இருந்தா புக்ல படிங்க, அப்படி இல்லைன்னா இங்க ஸ்லைடு பார்த்து படிங்க. படிங்க மாதாஜி. திருத்யாயயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியாஹ யோகேனாவ்யபிசாரிண்யா திருதி சா பார்த்த சாத்விகி. பிருதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஸ்லோகம் 34. யயாது தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருதி சா பார்த்த ராஜசி. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. 35. யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதம் ஏவச்ச ந விமுஞ்சதி துர்மேதா திருதிஹி சா பார்த்த தாமசி. பிருதாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவுற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரி கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இத வந்து பகவான் 3 குணங்களின் உறுதியை பத்தி சொல்றாரு. சத்துவ குணத்துல என்னன்னா உடைக்க முடியாதது, யோக பயிற்சியில் நிலையாக பாதுகாக்கப்படுறது, மனம், வாழ்வு, மேலும் வந்து புலன்கள் இயக்கத்தை கட்டுப்படுத்துவது. இதுதான் சத்துவகுணம். ரஜகுணம்ங்கிறது அறம், பொருள்
இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் வைக்கிறது, அது ரஜோகுணம். இது தமோ குணத்துக்கு வந்து கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவைக்கு அப்பாற்பட்டு அதுக்கு மேல சொல்ல முடியாத ஒரு அறிவற்ற ஒரு செயல்தான் தமோ குணம். அடுத்து மகிழ்ச்சி, பகவான் மகிழ்ச்சி பத்தி சொல்றாரு, பார்க்கலாம். 18.37, 38, 39 படிங்க பிரபு. படிக்கிட்ட மத்தஜி. படிங்க பிரபு, இவ்வளவு நேரம் படிங்க. சரி. எத்தக்ரே விஷம் இவ பரிணாமே மிருத்தோபமம் தத் சோகம் சாத்விகம் புரோக்தம். எஸ் மத்தஜி. மேல 36, அப்புறம் 37, 38, கீழே 39. பரவாயில்ல. ஓகே, சரி. சுகம் சுகம் த்விதானிம் த்ரிவிதம் சுனமே பரதர்ஷவ அப்சாய அப்யாசாத் ரமதே யத்ர துக்கந்தம் சநிகச்சதி. டிரான்ஸ்லேஷன். பாரதர்களில் சிறந்தவனே, 3 விதமான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மா சில சமயங்களில் அதன் மூலம் துன்பத்தின் முடிவை அடைகின்றான். இவற்றை பற்றி தற்போது என்னிடம் கேட்பாயாக. தக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தத் சூகம் சாத்வீகம் புரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் தத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. விசயேந்திரிய சம்யோகாத் யத் தத் அக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷம் இவ தத் சுகம் ராஜசம் சம்ருதம். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மைகளை கொண்டதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மத்தஜி. தேங்க்யூ மத்தஜி. 39 இருக்கா மத்தஜி? மத்தஜி 39 இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏத்தக்ரேஷானுபந்தே மத்தஜி படிக்கட்டுங்களா? படிங்கோ. ஏத்தக்ரேஷானுபந்தே ச சுகம் மோகனமாத்மனஹ நித்ராலஷ்ய பிரமோதார்த்தம் தத் தாமசம் உதாகிருதம். தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சத்துவகுணம் வந்து சத்துவகுண மகிழ்ச்சினா எப்படின்னா, ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், முடிவுல சந்தோஷமா இருக்கும். இப்ப வாங்க, இப்ப இந்த மாதிரி வாங்க. என்ன கஷ்டம்னா, இதுல ஆன்மீகத்துல 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். அதுதான் உண்மையான ஒரு ஆன்மீக வளர்ச்சி. நான் அதையும் செய்வேன், இதையும் செய்வேன், அதையும் சாப்பிடுவேன், இதையும் சாப்பிடுவேன், பக்திக்கு வரனா அது ரொம்ப கஷ்டம். அது நம்மளால வர முடியாது. அதுல வந்து நம்ம கஷ்டமா நினைக்கலாம். பட் அதுவும் மகிழ்ச்சி தான் பகவானுக்காக. நமக்கு ஒரு குழந்தை வேணும்னா என்ன பண்றோம்? 10 மாசத்துக்கு ஒரு குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கே அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அப்பதான் ஒரு குழந்தை நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பஸ்ல போகக்கூடாது, வண்டியில போகக்கூடாது, இப்படி ஆயிட்டேன், ஏதாவது ஆயிடுன்னு அப்படி பயப்படுறாங்க. ஆனா பகவானே நம்மகிட்ட வராரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பகவானே நம்மகிட்ட வரும்போது நமக்கு அதுக்காக ஒரு சில இதை சாஸ்திரங்களை கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஒரு நியதிகளை நாம கடைபிடிக்கணும். அததான் சொல்றாங்க. நம்மளுடைய சொந்த இதுக்கு எதுவுமே சொல்லல. சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கலாம். அது வந்து ஆரம்பத்துல மகிழ்ச்சியா இருக்கும், முடிவுல வந்து அமிர்தமா இருக்கும். அதே மாதிரி ரஜோகுணத்துல ஆரம்பமே அமிர்தமா தான் இருக்கும். எல்லா புலன்களுக்கும் அந்த ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஆனா கடைசியில அதே வந்து விஷம். அதுதான் ரஜோகுணத்தோட மகிழ்ச்சி. தமோ குணம் ஆரம்பம் முடிவு ரெண்டுமே துக்கம். அதுல சந்தோஷத்துக்கு இடமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் போலாம். 18.41, 42, 43, 44 4 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு மாதாஜி படிங்க.
நாற்பது பக்தானி ஸ்வபாவ பிரபாவைர்குணை. சொல்லுங்க மாதாஜி. ஹலோ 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 41, 42, 43, 44. பிரபுஸ் கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. 41 படிச்சுட்டாங்க. நம்பர் சொல்லுங்க, ஒரு நம்பர் படிங்க. பிராமண சூத்ராணாம் ஸ்கிரீன்ல 42 தெரியாது. கர்மாணி பிரவிபத்தானி சுபாவ பிரப குணைகி. எதிரிகளை தெவிக்க செய்பவனே, தங்களது சுபாவத்தில் இருந்து பிறந்த குணங்களுக்கு ஏற்ற தன்மையின் அடிப்படையில் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் வேறுபடுத்தப்படுகின்றனர். ஷமோ தமஸ்தமஸ்தபகா சௌஷம் சாந்திர் ஆர்ஜவம் ஏவச ஞானம் விஜானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம சுபாவஜம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சௌரியம், தேஜோ, திருதிர், சாட்சியம், யுக்தே, சாட்சிய பலாயனம், தானம், ஈஸ்வர பவஷ, ஆத்ரம், கர்ம சுபாவஜம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரிகளின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். கிருஷி கோரஷ்ய வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம சுபாவஜம். பரிச்சரியாத்மகம் கர்ம சூத்ரஷ்யாபி சுபாவஜம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல 41ல இருந்து 49 ஸ்லோகம் வரைக்குமே எப்படி செயல் பக்குவத்திற்கு வழிவகுக்குது அப்படிங்கிறது பக்தி அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். நாம குறைபாடுகள் இருந்தா கூட, என்ன குறைபாடு இருந்தாலும் வர்ணாசிரம தர்மப்படி நாம நம்மளுடைய கடமைகளை செய்வதே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதுல இதை கொடுத்திருக்காங்க. பிராமணர்கள் குணம் என்ன? பிராமணர்கள் அமைதி, சுயக்கட்டுப்பாடு, தூய்மை, நேர்மை, ஞானம், விஞ்ஞானம், மத பழக்கங்கள் இதெல்லாம் பிராமணர்களுடையது. சத்திரியனுடையது சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வலிமை, போரில் தைரியம் இதெல்லாம் சத்திரியருக்குரியது. அடுத்து வைசியன். வைசியன் விவசாயம் பண்றது, பசுக்களை பராமரிக்கிறது, அதுதான் வைசியருடைய வர்ணாசிரம தர்மப்படி அவர்களுக்கு விதிக்கப்பட்டது. சூத்திரர் அவர் என்னன்னா, இந்த மற்ற 3 வர்ணாசிரம தர்மப்படி அவங்க 3 பேத்துக்குமே இவங்க மற்றவர்களுக்கு தொண்டு செய்யறது. யாருக்கு? அவர்களுக்கு மேற்பட்டவர்களுக்கு தொண்டு செய்யணும். ஹரே கிருஷ்ணா. 18.46. ஹரே கிருஷ்ணா. 18.46 படிங்க. யதக பிரவர்த்ததி பூதானாம் ஏன சர்வே இதஸ்ததம் ஸ்வகர்மாணதம் அப்பியர்ச்ச சித்திம் விந்ததி மாணவகா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழ்களும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தோன்றினாங்க. அந்த இறைவன் தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இதுக்கு என்னன்னா, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை வர்ணாசிரம தர்மப்படி நமக்குரிய கடமைகளை செய்யணும். செய்துக்கிட்டு பகவானை வழிபடணும். எப்படி? ஒருவன் முழுமுதல் கடவுளை அவர் சக்திகளுடன் வழிபடணும். அவரோட சக்திகள்னா இப்ப பகவானை தனியா இல்லை. இப்ப ராதா கிருஷ்ணன்னா ராதாராணியோட வழிபடலாம். சீனிவாச பெருமாள்னா லக்ஷ்மியோட வழிபடலாம். சீதாவை ராமரோட வழிபடலாம்.
அப்படி வழிபடணும். நாம் வந்து இது முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம், மமைவம்சோ ஜீவலோக ஜீவபூத சனாதனாங்கிறாங்க. அதாவது நாம் எல்லாம் பகவானோட அம்சங்கள். அந்த பரமபுருஷன் அம்சமாகிய நாம நம்மளுடைய கடமை என்னன்னா, ஜீவேர சொருபய கிருஷ்ணேர நித்யதாஸ், இந்த உடல் பெற்ற பயனை அந்த பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்யறது தான். ஒவ்வொருத்தருமே நம்மள வந்து பகவானோட சேவையில பக்தி தொண்டுல பரிபூரணமா ஈடுபடுத்தணும். இதுதான் இந்த 46வது ஸ்லோகத்தோட ஒரு கருத்து. என்னன்னா, நாம பகவானோட தொண்டுல ஈடுபடணும். நாம் அவர்கிட்ட இருந்து நம்ம வந்தோம். அவருடைய அம்சம், நம்ம பகவானோட அம்சம். எப்படி ஈடுபடணும்? நமக்குடைய வர்ணாசிரம தர்மப்படி பாருங்க. இதுல வந்துட்டு மேல இருக்கிறவரு பிராமணர், அவருடைய டியூட்டி செய்யறாரு. கீழே இருக்கிறவர் வந்துட்டு அங்க வாள் எடுத்துருக்கிறவர் வந்து சத்திரியர், இவரு வைசியர், இவரு சூத்திரர். 4 பேருமே போட்டுக்கிறாங்க. 4 வர்ணாசிரம தர்மத்தில் இருக்கிற 4 ஒரு அமைப்புகளையுமே போட்டுட்டு நடுவுல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறாரு. நீங்க உங்களுக்குரிய கடமை செய்யுங்க, அதே நேரத்துல உங்க கடமையை செஞ்சுக்கிட்டே பக்தி தொண்டு செய்யுங்க. செய்யற வேலையுடைய பலனை பகவான் கிட்ட கொடுத்துருங்க. இது கூட பகவான் பகவத்கீதையிலே சொல்லிடுறாரு 4வது சாப்டர்ல. சாதுர்வன்ய மாயா சிஸ்டம் குணகர்ம விபாக சாபம். குணத்தின் இந்த பிரிவு வந்து பிறப்பின் அடிப்படையில் கிடையாது, குணத்தின் அடிப்படையில். இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வர்ணம் நம்ம வந்து யாரையுமே நம்ம வந்து இழிவா பேசக்கூடாது. குணத்தின் அடிப்படையில தான் அது பிரிச்சு பாக்குறது. நாம வந்து எந்த அடிப்படையும் நம்ம கிருஷ்ண உணர்வுல எல்லாருமே பகவானோட குழந்தைங்க, எல்லாருமே பகவானுக்கு தொண்டு செய்யணும். அதுதான் இந்த 1846 ஸ்லோகத்தோட கருத்து. ஹரே கிருஷ்ணா. 1847 படிங்க பிரபு. 1846 என்னன்னா, இன்னுமே நம்ம எந்த தொழில் செஞ்சாலுமே பகவானுக்கு தொண்டு செஞ்சா நம்ம மிக உயர்ந்த பக்குவத்தை அடைவோம். 47 படிங்க பிரபு. யாரு படிக்கிறீங்க? மாதாஜி பிரபு படிங்க. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹ பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வான் ஆப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன் பிரபு. ஏன்னா இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும். அதனால ஒரு 4 நிமிஷம் தான் இருக்குது, முடிக்கணும். இதனுடைய முடிவு என்னன்னா, இந்த ஸ்லோகத்தோடைய கருத்து, நாம பெற்றுள்ள நம்ம இயற்கை குணத்துக்கு ஏற்ப ஒவ்வொருவருமே செயலில் ஈடுபடணும். அதுக்கு மேலே நாம பகவான் முழுமுதல் கடவுளின் உன்னத காரணத்திற்காக தொண்டு செய்வதற்காக மட்டும்தான் பணியாற்றணும் அப்படிங்கிறதுல வந்து நாம உறுதியா இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 18.49 டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க பிரபு. யார் படிச்சாலும் மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பற்றி பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளில் இருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. உங்களுக்கு புரியுது. சுய கட்டுப்பாடு என்னன்னா, கடந்த இதுல எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப திருமணம் பண்ணோம்னா ஒரு இல்வாழ்க்கை, ஒரு இல்லறத்துல ஒரு மனைவி, அதுலயும் சுய கட்டுப்பாடோட தான் இருக்கணும். பகவான் ரிஷபதேவர் சொல்றாரு, நாய்களையும் பூனைகளையும் போல நம்ம குழந்தைங்க பெற்றுக்கிறதுக்காக இல்லை இந்த வாழ்க்கை. பெற்றுக்கிற குழந்தைகளை பகவானோட பக்தி சேவையில ஈடுபடுத்தணும். அது சுய கட்டுப்பாடோட இருக்கணும். மனைவியை தவிர வேறவர்களோட நம்ம உறவு வச்சுக்க கூடாது அப்படின்ட்டு. பற்றுனா அந்த செயலை நம்ம பற்று இருந்ததுன்னா அந்த கர்மா நமக்கு கர்ம பந்தம், அது நம்மளை முடிச்சு அது வந்து அந்த செயலே நம்மளை இணைச்சிரும். அப்படி செய்யணும். பௌதிக சுகத்தை புறக்கணிக்கணும். பௌதிக சுகம் இந்த ஜட சுகத்தை, ஜட இயற்கையின் குணங்களால் வர ஒரு ஏற்பட சுகத்தை வந்து நம்ம புறக்கணிக்கணும். அவங்க வந்துட்டு துறவை பயிற்சி செய்யறதுனால கண்டிப்பா கர்ம விளைவிலிருந்து விடுதலை அப்படிங்கிற ஒரு மிக உயர்ந்த ஒரு
உன்னத நிலையை அடையலாம். ஹரே கிருஷ்ணா. 18.54. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதில்லை. எல்லா உயிர் வாய்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதுங்களா? அங்க சொல்லுங்க. கேக்குது மாதாஜி. சொல்லுங்க. அதை கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன். இப்ப இது வந்து பகவான்ல இந்த மாதிரி நம்ம பகவான்ல நிலை பெற்றா நாம வந்து பகவானை உணர்ந்துருவோம். அப்படி உணரும் போது நம்ம வந்து எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டோம். நமக்கு அது வேணும், இது வேணும், நான் இன்னும் சம்பாதிக்கணும், அது ஒரு எண்ணம் கூட தானா பக்தி வர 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 நான் எத்தனையோ டிவோட்டிஸ் பார்த்துருக்குறேன். நான் இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்துடுறாங்க. செய்கிற வேலையை நல்லா அவங்களுக்கு வந்து தானாவே அந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்லாம் போயிடுது. பகவான் மேல அட்டாச்மெண்ட் வந்துச்சுன்னா அப்படி வரும்போது அவங்க வந்து என்னுடைய பக்தி தொண்டை அடைவாங்க. அவங்க எல்லா உயிரையுமே சமமா பார்ப்பாங்க. எதையும் எனக்கு அது வேணும் இது வேணும் விரும்ப மாட்டாங்க. என்னைக்குமே கவலை அடைய மாட்டாங்க. காரணம் என்னன்னா பகவான் அவங்க வந்துட்டு உணர்ந்துட்டாங்க. பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவராக ஆனதுனால அவங்களுக்கு எதுவுமே இல்லாத நிலை. எப்ப அந்த நிலையில தான் தூய பக்தி தொண்டை அடைவாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த நிலை எப்படி அடைகிறாங்கன்னா இந்த யுகத்தில் தூய பக்தி தொண்டை பிரச்சாரம் செய்தார் பகவான் சைத்தன்ய மகாபிரபு. அவருடைய கருணையினால அடையலாம். 18.55. இதுவும் அதே மாதிரி அருமையான ஒரு ஸ்லோகம். படிங்க பிரபு மாதாஜிஸ். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாம பகவானை புரிஞ்சுக்கணுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? தூய பக்தி தொண்டு செய்யணும். அது எப்படி செய்யணும்? ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதல் பேர் தான் நம்ம தூய பக்தி தொண்டு செய்ய முடியும். தெரியுமா? தெரியாது. ஒரு தூய ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு பக்தருடைய வழிகாட்டுதல் வேணும். அதே மாதிரி இந்த இதை வந்து கிருஷ்ண உணர்வுங்கிறது வந்து கிருஷ்ண விஞ்ஞானம். இந்த கிருஷ்ண விஞ்ஞானத்துல வந்து பூர்ண அறிவு இருக்கிறவங்க வந்து பகவானோட திருநாட்டுக்கு நுழையலாம். இதுல ஸ்லோகத்துல பாருங்க, விசதே தத் அனந்தரம். விசதேன்னா நுழையிறது. அங்க போனா கூட பகவான் கிட்ட போனாலும் நமக்கு பக்தி தொண்டு இருக்குது. பக்தி தொண்டு இருக்கிற வரைக்குமே ஹரே கிருஷ்ணா. கேட்கல மாதாஜி, இப்பதான் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குதுங்களா பிரபு? முன்ன கேட்கலீங்களா? கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. அதாவது நம்ம இங்கிருந்து கிருஷ்ண விஞ்ஞானத்தை அறிஞ்சா பகவானுடைய இருப்பிடமான ஆன்மீக திருநாட்டுக்குள்ள நமக்கு நுழையலாம். அங்க போயாச்சுன்னா அங்கேயும் வந்து பக்தி தொண்டு இருக்குது. பக்தி தொண்டு இருக்கிற வரைக்கும் 3 இருக்குது. பக்தி தொண்டுன்னு 1 இருக்குது. அதுல இருந்து என்னென்ன? பகவான் இருக்கிறாரு, பக்தன் இருக்கிறான், பக்தி தொண்டின் வழிமுறை இருக்குது. இந்த ஞானம் நாம இப்ப படிச்சிருக்க இந்த ஞானம் வந்துட்டு முக்திக்கு பின்னாடியுமே அது அழியாது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 18.56. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. எந்த செயல்ல ஈடுபடுறதுனாலும் சரி, அதான் நமக்குன்னு நம்ம ஒரு ஆபீஸ் வேலை, எந்த வேலை நம்ம இப்ப செய்யறோமோ அந்த வேலையில இருந்தா கூட பகவான் வந்து பகவானோட பாதுகாப்புல தான், அவரோட கருணையால நமக்கு நித்தியமான அழிவற்ற இடம் அங்க அடையறான்னு பகவானே சொல்றாரு. நம்ம எதுல இருந்தாலும் என்ன செய்யணும்? நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்க கடமையை செய்யணும். கடமை செஞ்சுட்டே பக்தி தொண்டை செய்யணும். இதுதான். ஹரே கிருஷ்ணா. 18.58. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல்
செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். தேங்க்யூ பிரபு. பகவான் சொல்றாரு பாருங்க, இத்தனை சொல்லிட்டார் பகவான். திரும்ப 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 பக்தி தொண்டை பற்றியும் நமக்கு இந்த பௌதிக உலகிலிருந்து வர்றதுக்கான விடுதலைக்கான வழியும் பகவான் சொல்லிட்டாரு. அழகா வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்லிட்டாரு, நீங்க எதுவுமே செய்ய வேணாம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. இத கலியுக தர்மம், கலியுக மந்திரம். இதை சொன்னா போதும். இது வந்து சில பிரபுபாதின் கருணையால் நமக்கு இதெல்லாம் இப்ப கிடைச்சிருக்குது. நாம எல்லாம் மிக புண்ணியம் பண்ணவங்க சில பிரபுபாத கருணையால. நாம என்ன பண்ணணும்? இந்த பகவத்கீதை கொடுத்ததே ஆசிட்டி சுன்னியில் சில பிரபுபாதர். அவர் உள்ளதை உள்ளபடி கொடுத்திருக்கிறாரு. இது என்ன கொடுக்குறாரு பாருங்க, என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் பகவான் சொல்றாரு, என்னை பற்றி உணர்வில் நீ இருந்தா என்னோட கருணை மூலம் இந்த பந்தப்பட்ட வாழ்விலிருந்து எல்லா தடங்களுமே நீ வந்து கடந்துருவ. ஆனா அந்த மாதிரி நான் நடக்கலைன்னா, அகங்காரத்தோட இருந்தா, நான் சொல்றதை கேட்காம நீ செஞ்சா, பகவான் கொஞ்சம் அப்படியே மிரட்டுற மாதிரி சொல்றாரு, நீ அழிந்து விடுவாய், நீ அழிந்து விடுவாய், நீ அழிந்து விடுவாய். எப்படி? நாம சாதாரணமே நினைச்சு பார்த்துக்கலாமே. இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பண்ணுங்கன்னா பண்றதே பண்ணாத வராதவங்க எப்படி எப்படி போறாங்க சொல்லுங்க? அவங்களோட தவறான நடத்தையால சீக்கிரமே அவங்க அழிஞ்சிடுறாங்க. குடிச்சு குடிச்சு குடிச்சே ஒருத்தன் செத்துடுறான். ஒரு தவறான ஒரு வழியா அவன் செல்வத்தெல்லாம் இழந்து கடைசியில அவனே போயிடுறான். சூதாடுறான், சூதிலேயே பணத்தை விட்டுறான். எதுவுமே இந்த நாள அவர் பகவான் மறைமுகமாவே சொல்லிட்டாரு, நீங்க வந்து அழிஞ்சிருவீங்க, என்னுடைய நினைவில் என்னுடைய உணர்வில் நிலை பெறுங்கன்னு சொல்றாரு. 18.61 61 படிங்க மாதாஜி. ஓ அர்ஜுனா, ஜடசக்தி சீக்கிரம் முடிங்க, 10:05 ஆயிடுச்சு. 61 படிங்க பிரபு சீக்கிரம். ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். ஹரே கிருஷ்ணா. யார் முழுமுதற் கடவுள் இதயத்தில் இருக்கிறாரு? பரமாத்மா. பரமாத்மாவாக இருந்துகிட்டு அவரு எல்லாருடைய பயணங்களையுமே வழி நடத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. 18.62 பரத வழி தோன்றலே, நீ அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. பாருங்க, ஜெகநாதன், ஜெகன்னாவே உலகம், நாதன்னா ஜெகத்தையே காப்பாத்துறவரு. அவர்கிட்ட சரணட, அவருடைய கருணையால நம்ம அமைதி நித்தியமான ஒரு இடம், திரும்பி வராத இடத்த நம்ம அடையலாம் அப்படிங்கிறாரு. 63 இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ணா. பகவான் இப்படிதான் நம்மளையும் விட்டுக்கிறாரு. என்னன்னு? ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமானதை ஞானத்தை உனக்கு நான் விளக்கினேன். இதை நம்ம படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானே நமக்கு சொல்ற மாதிரி இதை நாம கவனமா சிந்திச்சு நமக்கு சுதந்திரத்தை கொடுத்தாரு பகவான். நீ செய்ய விரும்பதை செய்ய. முதல் ஸ்லோகத்துல நம்ம அப்படியே இன்டைரக்டா மிரட்டி சொல்றாரு. இப்ப பகவான் உன் இஷ்டப்பா அப்படிங்கிறாரு. 18.65 படிங்க பிரபு சீக்கிரம். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் சரண ஸ்லோகம், பகவான் கிட்ட சரணடைகிற ஸ்லோகம். இது வந்து கீதா ரகசிய ஸ்லோகம். நல்லா நினைப்பு வச்சுங்க, இது கீதா ரகசிய ஸ்லோகம். என்ன சொல்றார் பகவான்? எப்போதும் என்னை பத்தி நினைச்சு என்னோட பக்தனாகி என்ன வழிபட்டு உன்னுடைய வணக்கம் எனக்கு சமர்ப்பி. இப்படி இருந்தாவே நீ என்னை வந்து அடைஞ்சிருவ. இதுல டவுட்டே இல்ல. இதை ஏன் சொல்றேன்? இதுல பகவான் சொல்றாரு பாருங்க, பகவானே சத்தியம் பண்றாரு, நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன், இந்த சத்தியத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்டாரு. சாதாரண மனசை சத்தியம் பண்ணவே நம்புறோம், பகவான் சத்தியம் பண்றாரு இந்த இடத்துல. 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொன்னாரு நீங்க அழிஞ்சிருவீங்கன்னு. ஆனா நம்ம அழிய மாட்டோம். ஏன்னா நம்ம எல்லாம் கிருஷ்ணருடைய உணர்வுக்கு வந்திருக்கிறோம். கிருஷ்ண இதுல இருக்கோம், இந்த பக்தருடைய சங்கத்துல இருக்கிறோம். சொல்றாரு பாருங்க, இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேங்கிறாரு. இதை நம்ம மனசுல வச்சுக்கிது சரண ஸ்லோகம். தயவு செய்து எல்லாருமே நல்லா திரும்ப திரும்ப படிங்க. 18.66
எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. பகவான் சொல்றாரு, எல்லா விதமான தர்மத்தையுமே நீ விட்டுடு, எதுவுமே வேணாம் உனக்கு, என்னிடம் மட்டுமே மாம் ஏகம்ங்கிறாரு, என்கிட்ட மட்டுமே சரணட, உன்னை எல்லா விதமான பாவ வினையிலிருந்து விடுவிக்கிறேங்கிறாரு. இதுல என்ன, இதுல வந்து நீங்க எந்த ஒரு தேவ தேவைகளை கும்பிட்டாலுமே முக்தி கொடுக்க மாட்டாங்க. இந்த பெருமாளோட அவதாரம், கிருஷ்ணனுடைய அவதாரம், முகுந்தன் தான் நமக்கு முக்தி தரக்கூடியவர். அந்த முகுந்தனே சொல்றாரு, எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு என்கிட்ட சரணட, உன்னை நானு எல்லா விதமான பாவ விளைவுகளையுமே விடுவிக்கிறேன்னு பகவான் சொல்றாரு. 18.67. ஹரே கிருஷ்ணா. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பாருங்க, இது தவம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், பக்தி இல்லாதவங்க எல்லாம், உங்களுக்கு எல்லாம் பக்தி இருக்குது நமக்கெல்லாம், அதனாலதான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறோம். பக்தி தொண்டில் ஈடுபடாதவங்களுக்கு இது சொல்லக்கூடாது. நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கு நம்ம இதை சொல்லவே கூடாது. பகவான் மேல பொறாமை இல்லவங்க கிட்டையும், பக்தி தொண்டில் செய்யாதவங்களுக்கும், பக்தி இல்லாதவங்களுக்கும், தவம் இல்லாதவங்களுக்கும் இது ஒரு ரகசியமான ஞானம். நான் சொன்னேன் இல்லையா, கீதா ரகசிய ஸ்லோகம், அது சரண ஸ்லோகம். இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. 18.68, 69. இந்த பரம ரகசியத்தை விளக்குவவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். பகவான் சொல்றாரு பாருங்க, இந்த பரம ரகசியத்தை பக்தர்கள்ட்ட விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுதான், நிச்சயமா பகவான் கிட்ட போவாங்க. அதுல இன்னும் சொல்றாரு, அவனை விட பிரியமான தொண்டன் இவ்வுலகில யாருமே இல்லப்பா, இந்த உலகத்துல அவனோட எனக்கு யாருமே பிரியமானவனாகவும் ஆக முடியாதுங்கிறார் பகவான். நம்ம என்ன செய்யணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எவ்வளவோ கதை பேசுறோம், பகவானை பத்தி பேசலாம், பகவானை பத்தி எடுத்து சொல்லலாம். சொல்லிட்டாரே பகவானே, இந்த உலகத்துல யாருமே அவனோட பிரியமான தொண்டன், அவனை விட எனக்கு யாரும் பிரியம் இல்லைன்ட்டாரு. யாருமே அவனோட பிரியமானவனா ஆக முடியாதுன்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. 70. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். ஹரிபோல் பிரபு. பகவானே அறிவிச்சிட்டாரு, இந்த புனிதமான ஊர்ல படிக்கிறவங்க நாம் அந்த அறிவால வழிபடுவான் பகவானே சொல்லிட்டாரு. நாம படிப்போம். 71. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பல விளைவுகளில் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். பகவான் சொல்லிட்டாரு, இத நம்பிக்கையா பொறாமை இல்லாத கேட்டாவே போதும், நம்மளோட பாவ விளைவு போயிடும், புண்ணியம் செய்யறவங்க வாழ்ற மங்களகரமான லோகத்துக்கு நம்ம போவோம்னு பகவானே சொல்லிட்டாரு. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன சொல்றான், இப்ப என்ன சொல்றான் படிங்க பிரபு மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இது சொல்லிட்டு பாருங்க, கரிசியே வசனம் தவ, நான் உங்களுடைய ஆர்டர் படி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா. இது சொல்லுங்க, அடுத்து படிங்க. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணன் அர்ஜுனன் இன்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஞ்சயன் சொல்லிட்டான், ரெண்டு பேருக்கு நடந்த உரையாடலை நான் கேட்டுட்டேன், இது ரெண்டு பேருமே மகாத்மாக்கள், இந்த அற்புதமான விஷயங்கள் எனக்கு அப்படியே அவருக்கு மயிர் கூச்சல் இருந்தது. அதை கேட்க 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 இது எப்படி யாசன் கருணையால் யோகங்களில் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியா கேட்டேன்னு சொல்றாரு சஞ்சயன். 76. ஹரே கிருஷ்ணா.
வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன் சொல்றாரு. திருதராஷ்டிரன்ட்ட சஞ்சயன் சொல்றாரு, இந்த அற்புதமான உரையாடலை கேட்டு கேட்டு நானு இன்பம் அடைகிறேன்னு சொல்றாரு. 1878 இது இறுதி ஸ்லோகம். என்ன சொல்றாரு? எங்கெல்லாம் இருக்கின்றாரோ உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. பகவான் பாருங்க சொல்றாரு, சஞ்சயன் சொல்றாரு என்னன்ட்டு, இந்த பகவான் கிருஷ்ணர் எங்க இருக்கிறாங்களோ, அர்ஜுனன் எங்க இருக்கிறாரு, காண்டிபதாரி அர்ஜுனன், அங்கெல்லாம் நிச்சயமா லக்ஷ்மி இருப்பா, செல்வ திருமகள் இருப்பா, வெற்றி இருக்கும், வலிமை இருக்கும், நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து திரும்ப வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு. இந்த போர்க்களத்துல சண்டை இருக்கும்போது இந்த மாதிரி பகவான் இதெல்லாம் இவ்வளோ அட்வைஸ் கொடுத்து அர்ஜுனனை போரிட வைக்கிறாரு. இது வந்து இறுதியா சஞ்சயன் சொல்லிட்டாரு. என்ன, அர்ஜுனனுக்கு வந்து ஒரு சிலர் நினைக்கலாம் என்னன்னு, இந்த மாதிரி பகவான் போரிடுதல்ங்கிற ஒரு நீதிக்கு புறம்பான செயலில் ஈடுபடுற மாதிரி அர்ஜுனனுக்கு சொல்றாரே, அறிவுரை கொடுக்குறாரே, இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா நீதியின் உன்னதமான உபதேசம் பகவத்கீதையே அப்படிங்கிற ஒரு உண்மையான நிலவரம் நம்ம இத்தனை நாளும் படிச்சதுல நமக்கு தெரிய வருது. இது வந்து பகவத்கீதையில 5 விஷயம் கொடுத்திருக்குது. எது? பரமபுருஷ பகவான், ஜட இயற்கை, உயிர்வாளிகள், நித்தியமான காலம் மற்றும் எல்லா விதமான செயல்கள், இவை அனைத்தும் பரமபுருஷனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்துள்ளது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டதசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வைண்ட் அப் பண்ணிக்கலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுடைய திருப்பாத கமலங்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். நாளையில இருந்து நம்மளோட லெவல் 2 வந்துச்சு. உங்களாலதான் எங்களுக்கு இந்த சேவை கிடைச்சது. சோ அதனால உங்களுக்கு ரொம்ப தாழ்வான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏகநாம்ச மாதாஜிக்கு வந்து ஒரு ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. அனைத்து பக்தர்களின் பாத கமலுக்கு எனது பணிவான வணக்கங்கள். உங்களாலதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க கிளாஸ் முடிச்சுட்டு முடியலனாலும் நீங்க வந்து கண்டினியூஸா பண்ணீங்க. ரொம்ப நன்றி மாதாஜி. தேங்க்யூ சோ மச். அப்புறம் இந்த இதுல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்கள், அப்புறம் சேவை எடுத்துக்கிட்டவங்க, புஷ்பா மாதாஜி கரெக்டா 8:30னா அதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க. தினமும் வந்து ஒரு ரவுண்ட் சாட்டிங் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோகம் வாசிச்சிருவாங்க. அப்புறம் நம்மளுடைய சரவணன் பிரபு, அப்புறம் சங்கரன் பிரபு நிறைய உயர்ந்த சேவை எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே தன்னார்வ தொண்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பகவான், ஏன்னா நம்ம பாக்குறோம் அந்த பக்தியோட நிலைகள் என்னன்றதை நம்ம பார்த்தோம். சோ பகவானுடைய கருணை இல்லைன்னா நமக்கு இந்த சேவை கிடைக்காது. சோ சேவை கிடைக்கும் போது அதை நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சோ எல்லாருக்கும் நன்றி. இந்த நிலைமையில நம்மளுடைய தமிழ் லீடு கிரேஸ் தரணீஸ்வரி மாதாஜிக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி குரூப்ல மெசேஜ் போட்டிருக்காங்க சங்கரன் பிரபு, நாளையில இருந்து லெவல் 2 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதே டைமிங் தான். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்க. இது 1 ஹவர்க்குள்ள நம்ம முடிக்க பார்க்கலாம். இருக்கிறது நமக்கு 30 days. அந்த 30 daysக்குள்ள நம்மளோட முழு 18 அத்தியாயமும் முடிக்கணும் நம்ம ட்ரை பண்றோம். பார்க்கலாம் எவ்வளவு தூரம் நம்மளால அதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா பக்தர்களும் அவசியம் ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல 8:30 நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சாண்டிங் அந்த இதெல்லாம் இருக்கும். 9 o'clock வெயிட் பண்ண வேண்டாம் மாதாஜி. நம்ம வந்து எந்த இதுல இருந்தோ அப்புறம் வந்து 10 o'clock கரெக்டா முடிச்சிடலாம். ஸோ தட் அதான். ஏன்னா 30 days ஆல்மோஸ்ட் ஒரு 20 to 22 ஸ்லோகம் வந்துட்டு படிச்சு நம்ம இது பண்ணணும். அது கொஞ்சம் இருக்கு. நம்ம ஷார்ப்பா ஸ்டார்ட் பண்ணிடுவோம் பிரபு, அண்ட் ஷார்ப்பா 10 o'clock முடிச்சிடுவோம். அதுக்கு மேல நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் வேற வேற சேவை இருக்கும். கரெக்டா 1 hour தான் எடுப்போம். நம்ம 9 to 10 கரெக்டா வச்சுக்கலாம் பிரபு.
ம். ஹரே கிருஷ்ணா. வேற அப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி. நார்மலா செகண்ட் ஹரே லெவலுக்கு வந்துட்டு அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டு தான் எல்லாரும் பண்றாங்க. இப்ப நான் வந்து ஆமா. இந்த எக்ஸல் சீட்டே கண்டினியூ பண்ணவா எப்படி? அதுதான் பிரபு நான் மாதாஜிட்ட கேட்டிருக்கேன். ஃபார் டைம் பீங் நம்ம அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே. மாதாஜிட்ட நாளைக்கு கேட்டுக்குவோம். ஏன்னா இப்ப நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா, நம்ம இந்த லெவல் 1 இப்பவும் எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. இப்பவும் கூட லிங்க் படுத்தினா யாரும் போட மாட்டாங்க மாதாஜி. பிகாஸ் தே ஹேவ் தேர் ஓன் கன்ஸ்ட்ரைன்ட்ஸ். அதனால வந்து ஆமா. நான் வந்து இந்த வந்து பிசிக்கல் அட்டெண்டன்ஸ் போடுறது எனக்கு இப்ப எல்லாரும் பேரும் தெரிஞ்சதால வந்து அது போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதை ஓகே வந்து பிரபு. தனி இது போட்டு பேரை போட்டு டே 1 டே 2 அப்படின்னு சொல்லிட்டு டேட் வைஸ் போட்டுக்கிறேன் நானு. ஓகே பிரபு. நெக்ஸ்ட் ஹரே அதாவது செப்பரேட் ஷீட் ஹரே ஓபன் பண்ணிக்கங்க. லெவல் ஆமாமா 2 செப்பரேட் லெவல் 2 சொல்லிட்டு வந்துட்டு இது டாபிக் ஃபைல் நேமே மாத்திக்கிறேன். வேற இது போட்டுறேன் நான். இதோட ரொம்ப கிரேட் மைண்ட். ஹெல்ப் பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. நீங்க அப்புறம் எல்லாமே வந்து நிறைய சேவை பண்றீங்க. அந்த இதோட சேர்ந்து அட்மினோட இந்த இது ஃபுல்லாத்தையும் நீங்க கம்பைல் பண்றீங்க. இது கண்டிப்பா பண்ணணும்னாக்கா தனியா ஒரு டெடிகேட்டட் இது வேணும். ரொம்ப தேங்க்யூ பிரபு. ஹரே நீங்க அப்ப கிருஷ்ணா. அந்த இது நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். புஷ்பா மாதாஜிக்கும் நம்ம கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துக்கலாம். பட் அவங்க அது கிட்ட லேப்டாப் அவங்க இருக்குன்னு வந்து தெரியல. இல்ல அவங்க என்கிட்ட கேட்டாங்க இன்னைக்கு. அன்பார்ச்சுனேட்லி நானும் தூங்கிட்டு அவங்களும் கால் பண்ணல. இல்லாட்டி அதர்வைஸ் நாங்க பேசி வந்து எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஹரே சொல்லியிருப்பேன் நானு. கிருஷ்ணா. ஹரே ஆமா. கிருஷ்ணா. இந்த ஹரே இந்த கிருஷ்ணா. ஜூம் லிங்க் தானே நாளைக்கும் ஆமா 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 மாதாஜி. சேம் சேம் லிங்க் சேம் லிங்க். சேம் தானே? அதான் எனக்கு ஆமா. தெரியல, ஒரே அதனால ஒரு நான் கோஆபரேஷன் தான் எனக்கு உங்க எல்லார்கிட்டயும் ஒரு ரெக்வெஸ்ட். எல்லாரும் கொஞ்சம் படிச்சுட்டு வந்துருங்க. நாளைக்கு வந்து பகவத்கீதையோட அந்த அறிமுகம் யாருக்கிட்டயாவது புக் இருக்கு அப்படின்னாக்கா பாத்துட்டு வாங்க. இங்கிலீஷ்ல கம்ஃபர்டபுளா இருந்ததுன்னா நீங்க அந்த இன்ட்ரோடக்ஷன் இதெல்லாம் இருக்குல்ல அதை படிச்சுட்டு பிளஸ் சாப்டர் 1 வந்து படிச்சுட்டு வந்துருங்க. நம்ம குயிக்கா நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு பகவத்கீதையோட போலாம். 30 அறிமுகமா நாள் முன்னுரையா? முன்னுரை அதான் அறிமுகம் பிளஸ் சாப்டர் 1 முன்னுரையா அறிமுகமா? முன்னுரை எல்லாமே இருக்கு. மாதாஜி. எல்லாமே படிச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம 20 ஸ்லோகங்கள் முடிக்கணும் அப்படின்னாக்கா அது ஜஸ்ட் நீங்க டைம் இருந்துன்னா நீங்க எல்லாம் பாத்துட்டு வாங்க. இல்லைனாலும் நம்ம வந்து அந்த இதோட என்ன கிரக்ஸ் பாத்துக்கலாம். ஷார்ப்பா 9 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி 10 ஓகே o'clock ஓகே. நம்ம முடிச்சிடுவோம். பிடிஎஃப் ஃபார்ம் இருந்த நான் பார்த்து அதை லைவ் இதுல ஷேர் பண்ணி விடுறேன் மாதாஜி. என்னதுங்க பிரபு? இந்த உண்மை உரிமையில் இது பிடிஎஃப் இதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு ஷேர் என்கிட்ட பண்ணியிருந்தாங்க. இதான் இருக்கு, உண்மை உருவில் தான் இருக்கு என்கிட்ட. பபிதா மாதாஜி ஷேர் பண்ணேன்னு சொன்னாங்க பிரபு. ஸ்டார்டிங்லயே வந்து சொன்னாங்க. அதான் திருப்ப இன்னொரு வாட்டி பண்ணலாம் இப்போ. ஏன்னா பண்ணலாம் தாராளமா அதான் பண்ணலாம். நான் உங்களுக்கு அனுப்புறேன். சாஃப்ட் காப்பி என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு அங்க அனுப்புறேன். அனுப்பிச்சிட்டு அதை வந்து அந்த குரூப்ல வந்து பின் பண்ணி விட்டுறலாம். சோ தட் எடுத்தா ஈஸியாவும் எடுத்த படிக்கிறது உடனே ஈஸியா ஈஸியா இருக்கும். பாக்குற மாதிரி ஆயிடும். ஆமா. அது போல எல்லா பக்தர்களும் வந்து அவசியம் நீங்க லெவல் 2க்கு மூவ் ஆகுறீங்க. அதனால நம்ம அட்லீஸ்ட் 4 ரவுண்ட்ஸ் நம்ம சாண்டிங் பண்ணோம். அதுக்காக தான் நம்ம 8:30க்கே ஸ்டார்ட் பண்றோம். நம்ம இதுல வந்து ஸ்லோகம் வாசிக்க மாட்டோம். மகாத்மியமும் கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதெல்லாம் பார்த்துட்டோம். இதே நம்ம மக்கள் தான் நமக்கு இருக்கும். அதனால ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். 4-7-28 4 ரவுண்டு கண்டிப்பா பண்ணலாம். அது போல நம்ம போல் போட்டுருவோம். செகண்ட் லெவல் வரும்போது போல் போட்டுருவோம். நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறதுனால எல்லாரும் அவசியம் ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணீங்கன்னா நம்மளோட 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் முடிஞ்சிடும். அது அந்த இது போடும்போது நீங்க எல்லாரும் அதுல நீங்க மென்ஷன் பண்ணலாம் எத்தனை ரவுண்ட்ஸ் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு. நம்ம அதை கம்பைல் பண்ணுவோம் லாஸ்ட்ல. சோ அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நமக்கு ஒரு சாதனா ஷீட் மாதிரி இல்லையா? அப்ப நம்ம அதுக்கு அதை பண்ணணுன்றதுக்காகவே நம்ம சின்சியரா பண்ண ஆரம்பிப்போம். சோ முடிச்சிட்டீங்கன்னா பரவாயில்ல. இல்லைன்னா 8:30ல இருந்து 9 o'clock வந்து 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும். சோ வந்துருங்க எல்லாரும். வேற ஏதாவது சொல்லணுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க எல்லாரோட சார்பிலையும் உங்களுக்கு உங்களோட சேவைகளுக்கு எங்களை பணிவார்ந்த வணக்கங்களை மாதாஜி அப்ப 2 காலம் இது பண்றேன். அட்டெண்டன்ஸ்க்கு ஒண்ணு, சாண்ட் வந்துட்டு எத்தனை ரவுண்ட் அதையும் இது பண்ணிக்கலாம். சோ தட் அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இது போடலான்றீங்களா நீங்க? ஓகே பிரபு. அது எனிஹவ் லாஸ்ட்ல கேட்பாங்கல்ல, நம்ம அந்த சத்தக்கூட்டி நாம சாண்டிங் பண்றோம் இல்லையா? இது ஈஸியா இருக்கும். கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். கரெக்ட். அதே நேம் போட்டுட்டு சைடுல பண்ணிக்கலாம். எஸ் மாதாஜி. நாளைக்கு வந்து இப்படி இருக்காது இல்ல, ஃபுல்லா படிக்கும்படியா இருக்குமா? ஃபுல் ஸ்லோகம் அண்ட் அதோட இதெல்லாம் இல்ல பிபிடி நம்ம ரெடி பண்றோம். நம்ம படிச்சுட்டு வந்துடலாம். மேக்ஸிமம் பாப்போம். ஐ டோன்ட் திங்க் சோ எல்லாத்தையும் லைன் பை லைன் படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. 20 ஸ்லோகம் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால அதோட சாரம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் பாக்குற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் எப்படி இதோட ஃப்ளோ போகுதுன்னு பார்க்கலாம். சரி சரி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு நேரம் வரைக்கும் எல்லாரும் பொறுமையா இருந்தீங்க. ரொம்ப நன்றிகள். தேங்க்யூ மாதாஜி. ஏகநாத மாதாஜி. உங்களோட சேவைகளுக்கு எங்களோட நன்றிகள். தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. நம்மளுடைய எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க ஹிஸ் கிரேஸ் நாமநிஷ்டதாஸ் பிரபுஜிக்கும் இந்த நேரத்தில் நம்மளுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியும் ஜூன் 2 ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள 18 நாள் ஆயி போச்சு பாருங்க இல்லையா? எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. ரொம்ப ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தரணேஸ்வரி மாதாஜிக்கு நாமநிஷ்டா பிரபு 2 பேருக்குமே
என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள் மாதாஜி. எல்லாருக்கும் தேங்க்யூ நன்றி மாதாஜி, நன்றி தேங்க்யூ மாதாஜி. ஹரே தேங்க்ஸ். கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எஸ் முதலில் மாதாஜி. தங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. நாங்க தான் உங்களுக்கு ஹரே நன்றி சொல்லணும். எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அந்த இப்போ சொல்லுங்க மாதாஜி. 18 நாள் ஆயிடுச்சுல்ல, இப்போ கொஸ்டின் எனக்கு எப்படி வரும்? கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணணும்னா உங்களுக்கு சர்டிபிகேட் வேணா நம்ம பண்ணலாம். நம்ம உங்களுக்கு ஆ தனியா பேசிக்கலாம் மாதாஜி. ஒவ்வொரு நாளும் நான் சரி நினைப்பேன் இன்னைக்கு மாதாஜிக்கு ஃபோன் பண்ணணும்னு முடியவே ஆ மாட்டேங்குது. பாக்கலாம். சரி, அது நான் உங்களுக்கு பார்த்து ஃபோன் பண்றேன் நாளைக்கு. சொல்லுங்க. ஆமா, இதுல கண்டிப்பா. அனுப்பிச்சுட்டா நான் காப்பி பண்ணிடுவேன், இல்லைன்னா நான் இது பண்ணுவேன். ஓகே மாதாஜி, அனுப்பிச்சிட்டா ஓகே. ஹரே நல்லது. கிருஷ்ணா. வேற ஹரே ஏதாவது கிருஷ்ணா. கேள்விகள் இருக்கா யாருக்காவது? யாராவது இல்ல சேவை இல்ல பண்ணணும், இந்த மாதிரி அட்மின் சேவையோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ ஏதாவது பண்ணணும், காலிங் சர்வீஸ், கவுன்சிலிங் சர்வீஸ் ஏதாவது பண்ணணும்னாக்கா கண்டிப்பா நீங்க சொல்லலாம். உங்ககிட்ட இருக்க தனிப்பட்ட அந்த திறமையை நம்ம வந்து பகவானுடைய சேவையில யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது இருந்தாலும் நீங்க வெளிப்படுத்தலாம். உங்களோட மத்த ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்போஸ் அவங்க லெவல் 1 முடிக்கல, பட் இதுல ஆர்வமா இருக்காங்கன்னா பரவாயில்ல, அவங்க வரட்டும், இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணட்டும். இது மாதாஜி தொடர்ந்து இது லைவ் போயிட்டு இருக்கு, அதை ஸ்டாப் பண்ணுங்க. மாதாஜி ஃபர்ஸ்டே சொல்லலாம்னு நினைச்சேன். அது இல்ல முடியும் பிரபு, நமக்கு. இது நான் மொத்தமா எண்ட் பண்ணாதான் போகும். அது ஆமா மொபைல்ல பிரபு, இருக்கு. ஃபர்ஸ்ட் போவாது. சரி, நம்ம வைண்ட் அப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாச்சு. ஆல்ரெடி இதாயிடுச்சு இல்லையா, டைம் ஓகே, ஆயிடுச்சு. வைண்ட் So, பண்ணி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன், வைண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மத்தவங்களுக்கும் சொல்லலாம். நீங்க எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ நீங்க அவங்களுக்கு இது பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஆ ஹரே ஓகே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே பிரபு, கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. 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 வைண்ட் அப் பண்ற பிரபு. கிருபா சிந்து परिधान भावने पे वैष्णव नमो नमः। अनंत कोटि जय वैष्णव वृंद की जय। नामाचार्य श्री नामा हरिदास की प्रभु जय, जी की जय। प्रभु की जय। गौरव प्रेमानंदे।